வெல்கம் டு மை சேனல் லைஃப் லைஃப்ல இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ரிசல்ட்டான பக்கா கேரண்டியான பறந்த புறாக்கள் நம்மகிட்ட இன்றைக்கி சேலுக்கு இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மோஸ்ட்லி நம்மகிட்ட நிறைய பேர் ஃபீமேல்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக ஃபீமேல்ஸ் நிறைய இருக்குது, ஒரு பக்கா கேரண்டியான பெயர் இருக்குது, தென் 2 டாப் ரிசல்டன் மேல் இருக்குது. சரிங்களா, டோட்டலாக 11 பேர்டு நம்மகிட்ட இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்க நினைக்கிறேன், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். சேனலுக்கு புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட அப்டேட் உங்களுக்கு உடனே கிடைக்கும். கேஜில் அப்டேட்டு ஓரளவுக்கு முடிஞ்சுது, இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்குது. முடிஞ்ச உடனே பக்காவான ஒரு அப்டேட் கொடுக்குறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மேல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பந்தயத்துக்கு பறந்து சீல் வாங்கின ஆணு. சரிங்களா, ஒரு 14 மணி நேரம் கேரண்டியாக பறந்துருக்கு. பந்தயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் ஓடி ஒரு டைமுக்கு வரல, வயிறு விரட்டி வெளியே போயிட்டனால சான்ஸ் கொடுத்து இது பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரண்டியான ஆண் தான் இந்த ஆணு. சரிங்களா, 2 ரூபா வரும், 2000 ருபீஸ் வரும். சீலோடு இருக்குது விற்று 2 பந்தயத்துக்கு ஓடி இருக்குது. சரிங்களா, பக்கமான கேரண்டியான பேர்டு. தென் கீழே பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு தாராவளியில் ஒரு மேல். சரிங்களா, இந்த மேல் பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் வரும். அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு காட்டுப்பக்கியில் ஒரு மேலும் ஜீனியில் ஒரு ஃபீமேலும். சரிங்களா, இதுவும் கேரண்டியாக இருக்கும், பக்கா ரிசல்ட்டடாக இருக்கும். சரிங்களா, 2500 ருபீஸ் வரும் இந்த பேர். தென் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபீமேல் கிடக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா கரங்கனில் ஒரு ஃபீமேல் இருக்குது. சரி, கரங்கனில் 2 ஃபீமேல் இருக்குது, 2மே கேரண்டியான ஃபீமேலு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த கீரிவழி பார்த்தீங்கன்னா ஒரு திருச்சி ஃபீமேலு. தென் ஓல்டு லைன் ஃபீமேல் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்ஜாவில் ஒரு ஃபீமேல் இருக்குது, சுருமாவில் ஒரு ஃபீமேல் இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா தாராவளியில் ஒரு ஃபீமேல் இருக்குது. சரிங்களா, மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6 ஃபீமேலு, ஒரு பேர், 2 மேல் நம்மகிட்ட மொத்தமாக சேலுக்கு இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எந்த பேர்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா செப்பரேட் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எது வேணாலும் நான் அனுப்பிச்சி விட்றேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. கேரளா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்போர்ட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 600-700 அந்த ரேஞ்சில் வரும். மினிமம் ஒரு 5 பேர்ட்ஸ் வரைக்கும் எடுக்கலாம் ஒரு பாக்ஸுக்கு. அதுக்கு மேலே போகும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் எல்லா பிளேஸஸுமே பண்ணிகிட்ருக்கோம். ஸ்ரீலங்கா ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இதில் எந்த பேர்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிட்டு எனக்கு அதோட ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் உங்களுக்கு பேர்டோட ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.